ஹாய் ஃப்ரெண்ட், வெல்கம் பேக் டு அவர் சேனல். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா என் பேர் ஜர்னி. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா ஹோம்மேட் ஸ்லைம் அண்ட் ஆக்டிவேட்டர் தான் பண்ண போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போட்டுருந்தேன், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, நம்ம ஃபஸ்ட்டு ஆக்டிவேட்டர் ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் எந்த பாட்டில் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் இந்த பாட்டிலில் இந்த இதில் ஊற்ற போகிறேன் ஆக்டிவேட்டரு. அதனால் நான் தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். அதனால் நான் ஒரு பவுலில் ஊற்றிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மெயினான ஒரு விஷயம் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா போராக்ஸ் எடுக்க போகிறோம். இந்த போராக்ஸ் பார்த்தீங்கன்னா 5 rupees விற்கும் மெடிக்கலில், நீங்கள் வாங்கிக்கலாம். சின்ன பேக்கெட் தான் அது. அப்போ அதை யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் பெரிய பாட்டில் யூஸ் பண்ணால் ஃபுல் பேக்கெட் போகலாம், இல்லை ரொம்ப பெருசுன்னா இந்த ஃபுல் பேக்கெட் தான். நான் சின்ன பாட்டில்னால யூஸ் பண்ணுறேன். இதுக்கு என்ன ஸ்லைம் செட் ஆகும் நான் அதுவும் அடுத்தது காமிக்கிறேன் உங்களுக்கு. நான் பாதி போட்டுட்டேன். அதுவும் நான் பாதி போட்டோன்னா ஒரு சின்ன, நீங்கள் பாதி என்ன மாதிரி யூஸ் பண்ணுறீங்கன்னா ஏதாவது ஒரு பாக்ஸ் இல்லை இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாக்ஸில் நீளமான ஒரு பாட்டில் மாதிரி இருக்குது, பாக்ஸ் மாதிரி இருக்குது. அதனால் நான் அதை போட்டிருக்கேன். ஏன்னா அது வேஸ்ட் ஆகக்கூடாது, எங்கேயா கொட்டிடுச்சுன்னா அவ்வளோ வேஸ்ட் ஆகிடும். அதனால தான். சரி, நல்லா நான் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்காமல் ஆக்சுவலாக திட்டாக வரும். பாருங்க, இந்த டாக்கும் நம்ம போடுவோம்ல அந்த மாதிரி வரும். அதனால் டைம் எடுக்கும் ரொம்ப. நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா பண்ணிட்டேன். லைட்டாக திட்டாக இருக்கும், பரவாயில்ல, விடுங்க. ரொம்ப இருக்கக்கூடாது. நீங்கள் லைட்டாக இருந்தால் லைட்டாக குட்டி குட்டியாக இருக்கும், அது பரவாயில்ல, ஓகே. சரி, நம்மளும் நல்லா ஆக்டிவேட்டர் ரெடி பண்ணிட்டோம். இப்போது இங்கே தண்ணியாக கொஞ்சம் வச்சுருங்க. இப்போ ஒரு சின்ன பவுலில் நான் பாட்டில் சொல்லியிருந்தேன், அந்த பாட்டில் நீங்கள் எது வேணால் ஊற்றலாம். நான் ஃபுல்லாக ஊற்றிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா பண்ணிட்டு ஆக்டிவேட்டர் ஊற்றி வச்சுட்டதில்ல. இப்போது இந்த இதை ஊற்றி வச்சாச்சா, ஷிஃப்ட்டு பண்ணிட்டேன் நான் ஆக்சுவலாக. அடுத்து நான் இதோட மூடியை போட்டேன். அங்கே கேப் பண்ணிட்டு இல்லை ஆக்சுவலாக அதனால் அப்படியே வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஸ்லைம் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். ஏதாவது ஒரு கம் எடுத்துக்கோங்க. நீங்கள் நான் ஃபெவிகால் எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட எந்த கம் இருக்கோ நீங்கள் பண்ணலாம். நான் ஃபெவிகால் எடுத்து அதனால் ஊற்றுறேன். நான் கொஞ்சோண்டு எடுத்துக்கிறேன். நான் உங்களுக்கு உங்களுக்காக பண்ணி காமிக்கிறேன். நான் கம்மி எடுத்துக்கிறேன். சரி, இப்போ லைட்டாக நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. போட்டிருக்கோம்ல அதனால் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம செஞ்ச ஹோம்மேட் ஆக்டிவேட்டர் எடுத்து ஊற்றலாம். ஆக்சுவலாக ட்ராப்பாக ஊற்றலாம். ஃபியூ ட்ராப்ஸ் ஊற்றுங்க. லைக் ஃபியூ ட்ராப்ஸ், ஒரு 5 drops 2 drops ஊற்றுங்க. அதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு கலர் ஆட் பண்ணுங்க. அது எப்போனா கம் ஊற்றுனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கலர் ஆட் பண்ணும். இப்படி ஆக்டிவேட்டர் யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஃப்ளாப் ஆகும். நான் ஒரு ட்ராப்பாக ஊற்றுறேன். இப்போலாம் கொஞ்சம் அதிகமாக ஊற்றுறேன். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண அப்படியே எல்லாத்தையும் ஒட்டுச்சுன்னா அப்போ ஸ்லைம் ரெடின்னு அர்த்தம். ஆக்சுவலாக நம்ம ஆக்டிவேட்டர் யூஸ் பண்ணுவோம். நான் உங்களுக்கு ஜஸ்ட் ட்ரையலுக்காக தான் நான் பண்ணி காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நானும் ஃபஸ்ட் டைம் உங்களால் யூஸ் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஃப்ளாப் ஆகிடுச்சு. சரி, நம்ம இன்னொரு கம் வச்சு நம்ம ட்ரை பண்ணலாம். சரி, நான் இதில் நல்லா க்ளீன் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு கம்மில் ட்ரை பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன கம்னா க்ளூ எடுக்கப்போ லிக்விட் க்ளூ ட்ரான்ஸ்ஃபர். அதான் இது என்ன பிராண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேபர் கேஸ்டில் லிக்விடு. இதை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இதுவும் நான் ட்ரையல் பண்ணுறேன் வருது என்னதுன்னு. ஆனால் போராக்ஸுக்கு நீங்கள் எந்த ஃபெவிகம் ஊற்றுனீங்கன்னா சூப்பராக ஒர்க் ஆகும். ஆனால் உங்களுக்காக நான் சிம்பிளாக உங்களுக்கு அதிகமாக ஃபெவிகால் இருந்தால் அதுக்காக நான் யூஸ் பண்ணுறேன். இப்போ நான் கிளியர் ஊற்றிட்டேன். ஆனால் உங்களுக்கு தெரியும் ஆக்சுவலாக
இன்னும் கொஞ்சம் லைட்டாக ஊற்றலாம். இப்போ போதும், கம்மியாக ஊற்றிட்டேன். தேவையான அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ ஸ்லைம் வேணுமோ அவ்வளோத்துக்கு ஊற்றிக்குவோங்க. கம்மை இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம் சொன்னேன்ல, இப்போ நம்ம லைட்டாக மிக்ஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு ஊற்றிருக்கா ஆனால் உங்களுக்கு தெரியாது. சரி, லைட்டாக நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் ஆக்டிவேட் யூஸ் பண்ணுறேன். ஃபியூ ட்ராப்ஸ் ஊற்றிக்குவோம். லைட்டாக ஸ்டிக் ஆகுது, ஆனால் கிளியராக வராது. ஏன்னா ஆக்சுவலாக நம்ம மிக்ஸ் பண்ண அதாவே பபுள் வந்து அந்த மாதிரி அப்படியே கலர் சேஞ்ச் ஆகிடும். ஓரளவுக்கு வருது அப்படின்னு சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் ஊற்றணும். அப்படி உங்களுக்கு வருது செக் பண்ணணுன்னா நீங்கள் கையில் தொட்டு பார்க்கலாம். அப்படி இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ரப்பு அப்படியே கம்மு கையில் எப்படி ஓட்டணுமோ அந்த மாதிரி வச்சுட்டோம்னா அப்போ நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆக்டிவிட்டி யூஸ் பண்ணணும். இதை கொஞ்சம் கொஞ்சமாக வருது பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக வருது பாருங்க. எல்லா இடமும் ஸ்டிக் ஆகுதா? பார்க்க ஜெல்லி ஸ்லைம் மாதிரி தான். ஃபேபர்கேஸ்டில் ஜெல்லி ஸ்லைம் பண்ணிருப்போம். ஃபேபர்கேஸ்டில் ஒர்க் ஆகிடுச்சு நினைக்கிறேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒர்க் ஆகுது. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒர்க் ஆகிடுச்சு எனக்கு. கிளியர் கம்மில் நீங்கள் கிளியர் கம்மே வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஃபெவிகால் யூஸ் பண்ணுவீங்க. ஃபெவிகால் யூஸ் பண்ணிங்கன்னா அது கொஞ்சம் ஃப்ளாப் ஆகும். சில பேருக்கு நிறைய பேருக்கு ஃப்ளாப் ஆகும். எனக்கும் ஃப்ளாப் ஆகிடுச்சு நிறைய தடவை. சரி, நான் இன்னும் கொஞ்சம் ஆக்டிவாக லைட்டாக யூஸ் பண்ணணும். இவ்வளோ போதும், நீங்கள் ஒத்துக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, ஸ்லைம் வந்துடுச்சு, ரெடி ஆகிடுச்சு. ஹோம்மேட் ஸ்லைமு. இப்போது எல்லாத்தையும் ஒழிச்சு எடுத்துடலாம். கையில் எடுத்து பார்க்கலாம். ஜெல்லி ஸ்லைம் எனக்கு வந்துருக்கு. ஆக்சுவலாக ஒட்ட செய்யும்னு சொல்ல முடியாது, எதுவும் ஒட்டவில்லை. கொஞ்சம் எனக்கு எங்கள் ஃபிங்கர்ஸ்க்கு நிறைய இது ஒட்டுறதுனால ஒட்டலை. ஆக்சுவலாக கம்மு ஒட்டலை, ஜெல்லி தான் ஒட்டுது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணணும், மஸ்ட்டு ட்ரை. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கையாலே எல்லா இடத்துல எடுத்துடலாம். இப்போ வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஜெல்லி ஸ்லைம் மஸ்ட் ட்ரை, ஃபஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன். அது எது வச்சுன்னா, எந்த கம் வச்சுன்னா ஃபேபர்-காஸ்டில் கம் தான். ஆனால் நீங்கள் ஃபில்டர் பண்ணிக்கோங்க. நம்ம ஆக்டிவிட்டி யூஸ் பண்ணிக்கோம்ல, ஃபில்டர் பண்ணுங்கள். தண்ணி வரும் வெளியே. இப்போ நம்ம நல்லா இது பண்ணலாமா, நல்லா விளையாடலாம். ஆனால் இது ரியல் ஸ்லைம்னு சொல்லலாம். ஏன்னா ஏதாவது ஒரு துணியில் நம்ம வச்சோடனே அதில் கண்டிப்பாக ஒட்டிடும். அதனால் நான் இப்போது இது ஃபில்டர் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போது நான் ஒரு மூடி மாதிரி எடுத்தேன். ஏன்னா நான் இதில் போட்டேன்னா ஒட்டிக்கும். ஏன்னா கிளாத்து தொடுறப்போ ஃபீல் அப்படியே வேறு மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் மஸ்ட்டு ட்ரைன்னு தான் சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் சூப்பராக விளாட்லாம். தொடுறப்போ ஷாக் கிடைக்க மாதிரி இருக்கும். ஏன்னா அது ஷாக்குன்னு சொல்ல முடியாது, லைட்டாக ஃபீல் சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம ஸ்லைம் பண்ணி பார்க்கலாம் வித் கலரு. நம்ம கலர் பண்ணல, ஆனால் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்காக கமெண்ட் பண்ணுங்கள் கலர் சேர்த்து பண்ணுமான்னு. சரி, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐகான் கிளிக் பண்ணுவாங்க. பாய்.